வழக்கமாக ஆண்டு ஆண்டு அச்சுறுத்த போகும் அதிகனமழை என்ன செய்ய போகிறது தமிழக அரசு? மீதி இருப்பதையாவது காப்பாற்ற வேண்டும். ஆனால் அரசு மேலும் மேலும் தீவிரமாக அழித்துக் கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு பரந்தூர் விமான நிலையத்தை 95% நீர்நிலை மற்றும் வேளாண்மை நிலங்கள் அழித்து உருவாக்க துடிக்கின்றது தமிழக அரசு. அடுத்த 3 மாதங்களில் தமிழகம் உள்ளிட்ட வடகிழக்கு பருவமழையால் பயன் பெறக்கூடிய பகுதிகளில் இயல்பை விட 112 விழுக்காடு அதிக மழை பொழிவுக்கு வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். இந்த அளவு என்பது குறையவோ கூட வாய்ப்புண்டு. அவ்வப்போது பெய்கிற சிறிய மழையை சென்னை சிதிகளமாகி விடுகிறது. காலநிலை மாற்றம் காரணமாக குறைந்த நேரத்தில் கொட்டி தீர்க்கிற அதிக கனமழைகள் அதிகரித்துவிட்ட சூழலில் இந்த பருவ காலம் சென்னை மக்களுக்கு எப்படி இருக்கும்? அமைச்சர்கள் தொடங்கி மாநகராட்சி ஆணையர் வரைக்கும் மழைநீர் கால்வாய் பணிகள் நடக்கும் இடங்களில் நின்று கொண்டு பருவமழையை எதிர்கொள்வதற்கான எல்லா முன்னேற்பாடுகளும் தயார் என்கிறார்கள். அதிமுக ஆட்சியில் முட்டுச்சந்துகளைப் போல் நிறுத்தப்பட்ட மழைநீர் கால்வாய்களை இணைக்கும் பணி நிறைவடைந்திருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். கால்வாய்க்குள் நிறைந்திருக்கும் மண்ணை அகற்றும் பணியின் தீவிரமாக நடந்து வருகின்றது. எல்லாம் சரி, மழைநீர் வடிகால் மட்டும் சென்னையை மீட்டுவிடுமா? சென்னை மாநகருக்குள் 5166 கோடி மதிப்பீட்டில் 3040 கிலோமீட்டர் தூரத்திற்கு மழைநீர் கால்வாய் உருவாக்கப்பட்டுள்ளது. இது உரிய திட்டமிடலோடு உருவாக்கப்படவில்லை என்பது அதிமுக ஆட்சி காலத்திலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பல பகுதிகளில் கால்வாய் அகலப்படுத்தப்பட்டது. ஆனாலும் நீர் செல்லும் வாட்டம் சரி செய்யப்படவில்லை. இது குறித்து பேசிய கட்டுமான பொறியியல் நிபுணர் கோ வெங்கடாச்சலம், சாதாரணமான தோப்பில் ஒரு வாய்க்கால் வெட்டினால் கூட மேலான பகுதிகளில் இருந்து பள்ளமான பகுதிக்கு வாட்டம் பார்த்து வெட்டுவோம். ஆனால் 5000 கோடியை கொட்டி உருவாக்கிய மழைநீர் கால்வாயின் பல பகுதிகளில் வாட்டம் கூட பார்க்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய அலட்சியம். அதனால்தான் தண்ணீர் ஓடாமல் தேங்குகின்றது. கால்வாய்க்குள் தண்ணீர் செல்வதற்கான சாலை மட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்டோம் டிரைன் அமைப்பாலும் எந்த பயனும் இல்லை என்கின்றார் அவர். பல இடங்களில் அதன் மூலமாகத்தான் தண்ணீர் வடிவதே இல்லை. நிறைய இடங்களில் குப்பைகள் மறைந்து கிடக்கின்றது. 2 என்ற அளவில் இருப்பதால் தண்ணீர் செல்வதற்கான ஏதுவாக இல்லை. குறைந்தது 6 அடிக்கு 2 அடியேனும் அமைக்க வேண்டும். குறைந்தபட்சம் 25 டன்னாவது தாங்கும் திறன் இருக்க வேண்டும். இந்த சல்லடை அமைப்பு பயன்படாமல் தண்ணீர் சாலையில் தேங்கும் போது மாநகராட்சி ஊழியர்கள் கால்வாயை உடைத்து நேரடியாக தண்ணீரை அனுப்புகிறார்கள். குப்பைகள், மண்கற்கள் எல்லாம் தண்ணீரோடு போய் அடைத்து கொண்டு மீண்டும் தண்ணீர் தெருவுக்கே வருகிறது. பிறகு ராட்சச மோட்டார்களை வைத்து வேறு பகுதிக்கு அனுப்புகின்றார்கள். இரட்டை செலவு. இந்த ஸ்டோம் டிரைன் அமைப்பை தகுந்த வாட்டத்தில் முன்னடுக்கு வடிகட்டிகளோடு அமைக்க வேண்டும். இந்த முன்னெடுப்பில் 3 அடுக்கு வடிகட்டிகளோடு தான் இது இருந்தாக வேண்டும். தண்ணீரோடு சேர்ந்து வரும் குப்பைகள், மண், கற்கள் இந்த சல்லடையிலேயே தேங்கி வெறும் நீர் மட்டும் கால்வாய்க்குள் செல்ல வேண்டும். அப்படி செல்வதால் மண்ணை அள்ளி தூர்வார வேண்டிய தேவை இருக்காது. மழைநீர் கால்வாய்க்குள் 100 அடிக்கு 1 என்று 20 அடி ஆழத்துக்கு கிணறுகள் அமைக்க வேண்டும். அப்படி செய்தால் வடிகாலுக்குள் செல்லும் தண்ணீர் வெளியே வராது. நிலத்தடி நீர் மட்டமும் உயரும் என்கின்றார் வெங்கடாச்சலம். தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மூத்த பொறியாளர் சங்கத் தலைவர் முனைவர் வீரப்பனும் இதை சுட்டி காட்டுகிறார். வடிகால் வட்ட வடிவாக இருந்தால்தான் தண்ணீர் வேகமாக ஓடும். இது அடிப்படையான பொறியியல் அறிவு. ஆனால் சென்னையில் மழைநீர் வடிகால் சதுரமாகவோ செவ்வகமாகவோ உருவாக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் ஓடும் வாட்டம் பார்த்து அவை உருவாக்கப்படவில்லை. பொறியாளர்களின் பொறுப்பற்ற இந்த நிகழ்ச்சி பலருக்கு வேதனையைத்தான் தருகின்றது. அதே நேரத்தில் பொறியாளர்களின் பொறுப்பாக்க வேண்டும் என்கிறார்கள் அவர்கள். 2 அடி விட்டத்தில் இருந்து 8 அடி விட்டம் கொண்ட சிமெண்ட் குழாய்கள் ரெடிமேடாக கிடைக்கின்றன. பள்ளத்தை தோண்டி 20 அடி நீளமுள்ள இந்த குழாய்களை வாட்டம் பார்த்து வைத்து புதைத்து விட்டால் வேலை முடிந்துவிடும். இவர்கள் கட்டுகிற வடிகாலுக்கு 1 கிலோமீட்டர் செய்து முடிக்க 3 மாதம் முதல் 5 மாதங்கள் ஆகும். குழாய்களை பதித்தால் 1 கிலோமீட்டர் தொலைவை 15 நாட்களில் முடித்து விடலாம்.
செலவும் மிக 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 குறைவு. இதை மாநகராட்சி அதிகாரிகளிடம் சொன்னால் எங்களை கிண்டலாக பார்க்கிறார்கள். சென்னை மாநகராட்சியில் 500 பொறியாளர்களுக்கு மேல் இருக்கிறார்கள். அவர்களது முழு பொறுப்பாக மழைநீர் வடிகால் பணிகள் மாற்றப்பட வேண்டும். தண்ணீர் தேங்கினால் அந்த பகுதி பொறியாளரே அதற்கு பொறுப்பற்று இருக்கும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்றார் வீரப்பன். தமிழகத்தில் அரசு துறைகளுக்குள் ஒருங்கிணைப்பே இல்லை. மாநகராட்சி மெட்ரோ வாட்டர், மின் வாரியம், மெட்ரோ ரயில் என அவரவர் விருப்பத்திற்கு சாலையை தொடர்ந்து தோண்டுவார்கள், மூடுவார்கள். பல நேரங்களில் அப்படியே போட்டும் விடுவார்கள். மழை காலங்களில் தெருக்கள் சின்ன பின்னமாகிவிடும். இவற்றையெல்லாம் கேட்பார் இல்லை, கேட்பதற்கும் ஆள் இல்லை. புதிய சாலை உயரத்தை பழைய சாலையை விட அதிகரிக்கக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் இந்த அவலம் தொடரத்தான் செய்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் சாலைகளின் உயரம் அரை அடியிலிருந்து 3/4 அடி வரை உயர்த்தப்படுகிறது என்கின்றார் பொறியாளர் வெங்கடாச்சலம். சாலையின் மேல்மட்டத்தை அளவாக வைத்தே மழைநீர் வடிகால் அமைக்கப்படுகின்றது. இதனால் வாய்க்கால் பயன்படாமல் போவது ஒரு புறம், இன்னொரு புறம் சாலை உயரம் அதிகரிப்பதுதான் வீடுகளுக்குள் தண்ணீர் புக காரணம் என்கின்றார்கள் பொறியாளர்கள். சென்னையின் பல பகுதிகளில் இந்த மழைநீர் கால்வாயோடு சாக்கடையும் இணைத்துள்ளார்கள் அதிகாரிகள். இதை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை. ஏற்கனவே தேங்கி நிற்கும் தண்ணீரில் சாக்கடையும் சேர்வதால் கொசுக்கள் அதிகம் உற்பத்தியாகின்றன. அது சுகாதாரத்துக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக ஆகிறது என்கின்றார் வெங்கடாசலம். கைவிடப்பட்ட ஏரிகள் சென்னை, கடலூர், தூத்துக்குடி, நாகப்பட்டினம் ஆகிய 4ம் தமிழகத்தில் அதிக வெள்ள பகுதிகளுக்குள்ளாகும் பகுதிகளாகும். சென்னை பகுதி நகருக்குள் பெய்யும் மழையால் மட்டுமே பாதிக்கப்படுவதில்லை. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இருந்து வரும் நீரே பெரும் பாதிப்பை உருவாக்குகிறது. இந்த நீரெல்லாம் உள்வாங்க சென்னைக்கு 540 சிறிய ஓடைகள், 30 பெரிய ஓடைகள், 4 ஆறுகள் இருந்தன. பெரும்பாலான இந்த திட்டங்கள், இந்த ஓடைகள் இப்போது சாக்கடைகளாக மாகிவிட்டன. பல இன்று காணாமலே போய்விட்டது. அழித்ததெல்லாம் போக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்றும் 4000 நீர்நிலைகள் இருக்கின்றன. இவற்றில் 500 ஏரிகள் பெரியவை. 50 ஆண்டுகளாக அவற்றை தூர்வாரவே இல்லை என்பது மிகப்பெரிய கொடுமையாகும். இவற்றை 1 அடி அளவுக்கு ஆழப்படுத்தினால் கூட அங்கு பெய்யும் மழை கொசஸ்தலை ஆற்றிலோ, கூவத்திலோ, அடையாற்றிலோ கலந்து சென்னைக்குள் வராது. குறைந்தது 100 TMC நீரையும் சேமிக்கலாம். என்ன ஆனது திருப்புகழ் அறிக்கை? சென்னையின் வெள்ள பாதிப்பை தடுப்பு மற்றும் மேலாண்மை குறித்து ஆய்வு செய்வதற்காக 2021 நவம்பரில் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திருப்புகழ் தலைமையில் ஒரு குழுவை அமைத்தது தமிழக அரசு. இந்த குழு 2023 மார்ச்சில் இறுதி அறிக்கையும் முதல்வர் ஸ்டாலினிடம் வழங்கியது. 1.5 ஆண்டுகள் கடந்தும் இந்த அறிக்கையை தமிழ்நாடு அரசு இதுவரை வெளியிடவில்லை. முதலில் திருப்புகழ் அறிக்கையை பொதுவெளியில் வைத்து விவாதத்துக்கு விட வேண்டும். மழை வெள்ளப்பேரிடரை தடுக்க தயாராகிவிட்டோம் என்று சொல்லும் தமிழக அரசு இந்த அறிக்கையை வெளியிட்டு இவற்றையெல்லாம் செய்திருக்கிறோம், இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும் என்று மக்களிடம் முகமுகமாக பேச வேண்டும். அப்போதுதான் மக்களுக்கு நம்பிக்கை வரும் என்கின்றார் பூ உலகின் நண்பர் அமைப்பைச் சேர்ந்த பொறியாளர் சுந்தர்ராஜன். சென்னை என்பது கடலை ஒட்டிய சமதள பரப்பு. இந்நகரத்தில் பெய்யும் மழைநீர் நின்றுதான் வடியும். இது ஒரு மாநகரத்துக்குரிய கட்டமைப்போடு இருந்த இடமல்ல. ஏராளமான ஏரிகள், குளம், குட்டைகள், விளைநிலங்கள் அழித்துதான் இந்த நகரம் உருவாக்கப்பட்டிருந்தது. மீதி இருப்பதையாவது காப்பாற்ற வேண்டும். ஆனால் அரசு மேலும் மேலும் தீவிரமாக இயற்கை வளங்களை அழித்து கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்காக பரந்தூர் விமான நிலையத்தை 95% நீர்நிலை மற்றும் வேளாண் நிலங்களை அழித்து உருவாக்க துடிக்கின்றது. பரந்தூரில் விமான நிலையம் வந்தால் சென்னைக்கு இடையில் இருக்கின்ற மேலும் பல நீர்நிலைகள் மால், அலுவலகங்கள், ஸ்டார் ஹோட்டல்களாக மாறிவிடும். அப்படி நடந்தால் சென்னை இன்னும் வெள்ளத்தால் பாதிக்கப்படும். மேம்பாலம் கட்டப்போகிறோம் என்று கூவமாற்றுக்குள் கட்டட இடிபாடுகளை கொட்டி கொண்டிருக்கிறார்கள். இருக்கிற நீர்நிலைகள் அழித்து விமான நிலையம் கொண்டு வருவோம், சாலை போடுவோம், சிப்காட் கட்டுவோம் என்றால் சென்னை பேரிடர் சூழ் நகரமாக மாறிவிடும். கணிக்கவே முடியாத அளவிற்கு காலநிலை மாற்றத்தால் பேரிடர் சூழ்ந்து நிற்கும் இந்த காலகட்டத்தில்
மழைநீர் வடிகால்களை மட்டுமே அரசு பிரதானமாக நம்பக்கூடாது, தொலைநோக்கோடு சிந்திக்க வேண்டும் என்கின்றார்கள் அறிவுசார் தளத்தில் பலர். அந்தந்த பகுதிகளில் நீரை தேக்க வேண்டும். சென்னையில் நீர்நிலை தொடர்பாக தொடர்ந்து எழுதியும் பேசியும் வரும் பேராசிரியர் கனகராஜன், வழக்கமாக பெய்கிற மழை பெய்தால் சென்னையில் பெரிதாக எந்த பிரச்சனையும் இருக்காது. செப்டம்பர் கடைசி வாரத்தில் 60 நிமிடங்களுக்குள் குறைவான நேரத்தில் 100 மில்லிமீட்டர் மழை பெய்தது. இது மாதிரி மழை பெய்தால் தற்போதிருக்கும் கட்டமைப்பால் ஒன்றும் செய்ய முடியாது. வழக்கமாக செப்டம்பரில் மழை பெய்திருக்க கூடாது, ஆனால் நிறைய பெய்தது. அதை போல இந்த ஆண்டு 106 டிகிரி வரைக்கும் வெயில் போனதையும் நாங்கள் பார்த்தோம். எல்லாம் காலநிலை மாற்றத்தின் விளைவுகள். இது பற்றி பல காலம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். அதற்கான திட்டமிடல்கள், கட்டமைப்பு உருவாக்கி கவனம் செலுத்தாமல் விட்டுவிட்டோம். பெய்யும் மழைநீரை அந்தந்த பகுதியிலே தேக்கும் வகையில் திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும். அப்படி செய்தால் வெள்ள பாதிப்பை ஓரளவிற்கு தவிர்க்க முடியும். தமிழக அரசு தொடர்பாக ஒரு பாலிசி நோட் தயாரித்து திட்டங்களை உருவாக்கி வருகிறது. இந்த ஆண்டு இல்லை என்றாலும் அடுத்த ஆண்டு நிச்சயம் அது பலனளிக்கும் என்கின்றார் சென்னை மாநகராட்சி கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரனிடம். இது பற்றி நாங்கள் பேசினோம். இந்த முறை மழை அளவு அதிகமாக இருக்கும் என்று எச்சரித்துள்ளார்கள். முன்னேற்பாடுகளை தீவிரப்படுத்தி இருக்கிறோம் என்கின்றார் திரு பாஸ்கரன். கடந்த முறை இருந்ததை விட இந்த ஆண்டு கால்வாய்களை கூடுதலாக அமைத்திருக்கிறோம். 36 படகுகளையும் 700 மோட்டார் பம்புகளையும் மாநகராட்சியே வாங்கியிருக்கிறது. மழைநீர் கால்வாய் பணிகளை அக்டோபர் 15ஆம் தேதிக்குள் முடிக்க அறிவுறுத்தியிருக்கிறோம். இன்னும் எஞ்சிய சில நாட்கள் மட்டுமே உள்ளது. அதே நேரத்தில் அதிக மழை பொழிவென்பது சென்னையின் பிரச்சனை மட்டுமல்ல, எல்லா பெருநகரங்களுக்குமான பிரச்சனை. உலக நாடுகள் தொலைநோக்கோடு திட்டங்களை உருவாக்குகின்றன. நாம் மழைநீர் வடிகாலை நம்பிக்கொண்டிராமல் அதற்கு தயாராக வேண்டும் என்பதே எல்லோரின் கோரிக்கையாகவும் இருக்கின்றது. நன்றி.